பூண்டோல் வந்து கச்சிரும் போடா போடா. நீ சூடு சொன்னதே இல்லை அவங்க. எனக்கு அதெல்லாம் தெரியாது. நீ பூண்டோல போ. நீ கூண்டோல போடான்னா அவன் வந்தா உன்னை கச்சிருவான்டா. அவன் வந்தா கச்சிருவான். பரவாயில்லையா பரவாயில்லையா. ஏன்னா உனக்கு சூடு சொன்னாங்கண்ணா எனக்கு இருக்குதா? என்ன இருக்குது உனக்கு சொன்ன மாதிரி எங்கனாப்பா? எனக்கு தெரியாது. நீ உள்ளப்போ நீ உள்ளப்போ நீ உள்ள போடா. முடியாதா? அடி வாங்க. அடி வாங்க. அதான் அடி வாங்க போற. அடி வாங்கணுமா?